ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்னிங்லேருந்தே நான் விளாக் எடுத்துகிட்ருக்கேன். டைம் பார்த்திங்கன்னா 6:30 ஆகுது. மார்னிங் எந்திரிச்சோடனே கெட்டில் வந்து சுடு தண்ணி போட்டுடுவேன். அப்புறமா பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துப்பேன். எம்டி ஸ்டொமக்கில் குடிப்பேன். அது குடித்தோடனே வார்ம் வாட்டர் வந்து ஒரு கிளாஸ் எடுப்பேன். அப்புறம் 10 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஒரு 1 கிளாஸ் வந்து வார்ம் வாட்டர் எடுத்துப்பேன். மளிகை சாமான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் வாங்க மாட்டேன். நான் வந்து தனியாக வந்து செக்கில் ஆட்டின பியோர் தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டர் போல் நான் வாங்கிப்பேன். எனக்கு நிறைய தேவைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் எண்ணெய் காய்ச்சிப்பேன். ஹேர் ஆயில் நாங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிப்போம். அப்புறமா கூட்டு அதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பேன். இப்போ பாப்பாவுக்குமே பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் காய்ச்சி தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து குளிருக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சா ஸ்கூலுக்கு வர டைமில் எண்ணெய் போட்டு வரலாம் அந்த குளிர்ச்சிக்கு வந்து சளி பிடிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய ஷாம்புலாம் யூஸ் பண்ணனால ஹேரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு நிறைய கருவேப்பிலை போட்டு முருகை காய்ச்சி அதுதான் நான் வந்து தேய்க்கிறேன். எண்ணெய் குடித்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நான் டீ குடிப்பேன். என்னால் காலையிலேருந்து அந்த டீயை வந்து ஸ்கிப் பண்ணவே முடியாது. அந்த டீ குடித்தா தான் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எனக்கு வந்து மாதிரி எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டீயை மிஸ் பண்ணிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. நம்ம எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலே கிடையாது. 85% மேலே குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. அதாவது எம்சிடி அப்படின்னு சொல்லுவாங்க. 100க்கும் மேற்பட்ட நன்மைகள் இருக்குது. இதில் வந்து விட்டமின் இ, விட்டமின் கே, அயன் அப்படி இருக்குது. பெஸ்ட்டு கிருமி நாசினி அப்படின்னு சொல்லணும். நம்ம எம்டி ஸ்டொமக்கில் வந்து இதை எடுத்துக்கும் போது குடலில் இருக்க தேவையில்லாத கிருமிகளை வந்து இது வெளியேற்றிடும். அப்புறமா லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா 40-45 எபோலாம் எலும்பு தேய்மானம் வந்துடும். அதை வந்து ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து வராமல் ரொம்ப வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்ணும். ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கும். இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணி இந்த மாதிரி நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கிது. அதனால் இப்போ நான் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய ஸ்டொமக் ப்ராப்ளம் இருந்துச்சு, டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு, அல்சர் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வந்ததுலேருந்து இது அப்படியே ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். பால் காய்ச்சி வச்சுட்டேன். நைட்டே பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி வந்து தயிர் ஊற்றி வச்சுருவேன். ஏன்னா மார்னிங் வந்து உரையிறதில்ல. குளிர்காலம் அப்படிங்கிறனால மார்னிங் ஊற்றினா நமக்கு அவசரத்துக்கு அந்த 12 டைம் 12:30 டைம்லலாம் வந்து தயிரே உரையிறதே இல்லை. அதனால் நைட்டே உரைய ஊற்றி வச்சுருவேன். மார்னிங் மறுபடியும் பாலை காய்ச்சிட்டு ஆடை எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். விஷயத்தை வந்து நைட்டே சொல்லிட்டேன் பரோட்டாவும் எக் கறியும் வேணும் அப்படின்ட்டு. நான் மேக்ஸிமம் வந்துட்டு பசங்களுக்கு இந்த டிஃபன் ஐட்டம் தான் ரொம்ப பிடிக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இர்ஷாத் பாப்பா 2 பேருக்குமே பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே வந்து உடனே வேலை போக மாட்டாங்க. அடுத்தடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சி அந்த வார்ம் அப் பண்ணணும் அவங்கள. அதுக்கப்புறம் தான் போவாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சி போனதுக்கப்புறமா அவருக்கு இப்போ எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு. மேக்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும். கொஞ்சம் நாங்கள் பேலன்ஸ் படிக்கல, காலையில் படிச்சுக்கலான்ட்டோம். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா இர்ஷாத் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தான். அதனால அவனுக்கு நல்லா நான் வந்துட்டு அரிசி, பருப்பு, முட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன் ஒரு 2 பேத்துக்கு. என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா இது வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க வீட்டு ஆம்பளைங்க இல்லாட்டி ஆம்பளை பசங்க அப்படின்னா இது செய்வாங்க. நான் வந்து ஃப்ரைடே வந்து ஒரு 5 பேத்துக்கு சாப்பாடு கொடுப்பேன். அதனால வந்து இது கொடுக்கறதில்ல. இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தனால சரி அதை வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேன். அவனுக்கு நல்லானவுடனே சரி அவன் கையிலேயே எடுத்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ஒரு 1/2 கிலோ அரிசி, 2 முட்டை, 1 டம்ளர் பருப்பு அந்த மாதிரி 2 பேத்துக்கு கொடுத்தேன். அதை அவங்க சாப்பிடும்போது மனசும் வயிறு நிறையும். அதோட பலன்கள் வந்து குழந்தைகளுக்கு தான் போகும். அது மூலிமா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சது காசு ஏதாவது வச்சு கொடுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்க உடம்பு சரியில்லாத குழந்தைங்கன்னா அவங்க நல்லா இருந்ததுக்கப்புறமா அவங்க கையில் எடுத்து அவங்களுக்கு திருஷ்டி சுற்றி அதை கொடுக்க சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி செய்கிறதுக்கு பிடிக்காது. நான் அப்படி செய்ய மாட்டேன். குழந்தை கையில் எடுத்து அதை பேக் பண்ணி வச்சுட்டு அப்படி கொடுத்துடுவேன். நம்ம வந்து குழந்தைங்க நல்லாகணும்னு சொல்லி தான் இன்னொரு குழந்தைங்க சாப்பிடணும்னு கொடுக்குறோம். அது ஏன் வந்துட்டு அந்த மாதிரி சுற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்க மாட்டேன். அது பிடிக்காது எனக்கு. டைம் பார்த்திங்கன்னா 10 மேலே ஆச்சு. இர்ஷாத் பாப்பா பார்த்திங்கன்னா பரோட்டாவே சாப்பிட்டுட்டு அதே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இர்ஷாத் சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிஃபன் தான் கொண்டு வராங்க. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் நான் கொண்டு போகிறேன்ட்டு சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அவனுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் ஹேர் கேர் பண்ணி. ரொம்ப பார்த்திங்கன்னா ஹேர் வந்து எனக்குமே உடம்பு சரியில்லாமல் இருந்தெல்லாம் நல்லா க்ளீனாக ஹேரை வாஷ் பண்ணவே முடியல. சளி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெகுலராக வீக்லி 3 டைம்ஸ் அந்த மாதிரி வாஷ் பண்ண முடியல. ஒரு மாதிரி சிக்கியாக அந்த மாதிரி இருந்துச்சு ஹேர். அதனால் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹேர் பேக் போட்டு க்ளீன் பண்ண போகிறேன். நான் இதுக்காக என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி வந்து ஒரு நாள் விட்டு புளிக்க வச்சுட்டேன். வடித்து ஒரு நாள் அப்படியே வெளியே வச்சுட்டேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வடித்தேன்னா அடுத்த நாள் மார்னிங் தான் அதை எடுத்தேன். அதில் வந்து ஒரு முட்டை உடைச்ச வெள்ளைக்கரு போட்டுக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஹேர் பேக் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 விஷயம் ஃபாலோ பண்ணணும்.
முதல்ல ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி வந்து முடிய நல்லா சிக்கில்லாம சீவிக்கோங்க. பெரிய பல்லு இருக்கிற சீப்பா வச்சு சீவிக்கோங்க. அப்புறமா ஹேர் பேக் வந்து டைரெக்ட்டா ஹேர்ல வந்து ட்ரை ஹேர்ல அப்ளை பண்ணாதீங்க. கொஞ்சமாவது அதில எண்ணெய் பசைவு இருக்கணும். ஸ்கேல்ப்லயும் வந்து ஹேர்லயும். ஏன்னா இப்போ ரொம்ப பனிக்காலம். உடம்பு எப்படி வெடிச்சிட்டு இருக்கும், இந்த மாரி சில பேர் பாருங்க தோலெல்லாம் அப்படி சொரிஞ்சா வெள்ள வெள்ளையா உதிரும். அந்த மாரி நம்ம ஹேரும், ஸ்கேல்ப்பும் வந்து ரொம்ப ட்ரை ஆயிட்டுருக்கும். அதனால அதில டைரெக்ட்டா ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது, ஸ்கேல்ப்புக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்னுமே ட்ரை ஆக்கிரும் அது. அதனால அந்த மாரி பண்ணாதீங்க. கொஞ்சம் எண்ணெய் பசைவு இருக்கிற மாரி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா ஸ்கேல்ப்புக்கும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி வந்து பேக் குடுங்க. மசாஜ் குடுங்க. அப்புறமா அந்த முடியோட வேர் வந்து அந்த எண்டு வரைக்குமே எல்லா பக்கம் அந்த நம்ம யூஸ் பண்ணுற பேக் வந்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க ஹேருக்கு தகுந்த மாதிரி பேக் சூஸ் பண்ணுங்கள். சில பேருக்கு ரொம்ப ஆயிலி ஹேராக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப ஃப்ரீஸி ஹேராக இருக்கும், டல் ஹேராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ ரொம்ப வின்டர், ஏதாவது போட்டாலும் சளி பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துட்டு போடுங்க பேக்கு. ரொம்ப நம்ம ஆயிலெல்லாம் போகல அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப சூடான தண்ணி ஊற்றாதீங்க. வெது வெதுப்பான தண்ணி, முடி வந்து பொறுக்கிற அளவுக்கான தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப ஹார்ஷான ஷாம்பூலாம் யூஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ பேக் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 1 ஹவர் ஊற வைக்க போகிறேன். போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா, நான் வந்து க்ளீன் பண்ணியே வந்து ஒரு 15 டேஸ்க்கு மேலே ஆகுது. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ண போகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சேன்னா நம்ம இந்தியன் விமென்ஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்திங்கன்னா மாவு, பால் கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து மாவு ஒரு பெரிய சம்பளத்தில் ஆட்டி வச்சுப்பேன். அப்புறம் அந்த பால் தூக்கு ஒரு 2 லிட்டர் பிடிக்கிற மாதிரி தூக்கு வச்சேன் அப்படின்னா, மற்றதெல்லாம் வைக்கவே இடம் பத்தாது. அதனால் எக்ஸ்ட்ரா ஆர்கனைசர்லாம் நான் எதுவுமே வைக்கவே மாட்டேன். அப்படி ஏதாவது வைக்கிறேன் அப்படின்னா, பேக் மாதிரி தான், ரீஃபில் பேக்கு, சிப்லாக் கவர் போடுற மாதிரி தான் போட்டு வைப்பேன். பன்னீர், அப்புறமா சீஸ் அந்த மாதிரி ஐட்டம் வந்து நான் ஸ்டாக் வச்சுருப்பேன். அப்புறம் மற்றபடி பார்த்திங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை தவிர வேறு எதுவுமே வந்து அரைச்சி 10 நாளைக்கு வச்சுக்கிறதோ, அந்த மாதிரியெல்லாம் நான் வைக்கவே மாட்டேன். கெடாது, எப்போ வேணால் நம்ம போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி இதெல்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேன். ஏதாவது குழம்பு மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நாள் வச்சுருப்பேன். அதை தவிர பாக்கியெல்லாம் நான் அப்படி மிச்சம் ஆகிற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன். மேக்ஸிமம் 1 டே தான். இல்லாட்டி அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அது வந்து நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதில்ல. அதனால் அப்படி வச்சுக்க மாட்டேன். அந்த ரேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, எனக்கு கிளாஸ், அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு நான் வெயிலில் வச்சுருவேன். ஏன்னா கை வச்சு துடைக்கும்போது அதில் வந்து அந்த அச்சு பதியிற மாதிரி ரொம்ப எனக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி தெரியாது. அதனால் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வைக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் அதை நான் வாஷ் பண்ணிடுவேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ண போகிறேன். எல்லா ரேக்ஸும் எல்லாமே எடுத்து டீப் க்ளீன் பண்ண போகிறேன். நான் நான்வெஜ் வந்து மேக்ஸிமம் ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். பசங்களுக்கு சூப்பு போடுறக்கு எலும்பு, அப்புறமா வந்துட்டு சிக்கன் ஏதாவது இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம், அப்புறம் ஃபிஷ், அதை தவிர ரொம்ப லாங்காலாம் வச்சுக்க மாட்டேன். 1 ஆர் 2 டேஸ் தான், அதுக்கு மேலெலாம் வைக்க மாட்டேன். அது குழந்தைகளுக்கு வச்சு கொடுத்தா நல்லதில்ல. ஏன்னா இப்போலாம் சீக்கிரமாக குழந்தைங்க சிக்காயிடுறாங்க. அதனால் வந்து அப்படிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் இருக்க ரேக்கெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு உள்ள இன்னர் சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இருந்துச்சு. யூசுவலாக வந்து கோலின் வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணுவேன். இப்போ கோலின் இல்லை. அதனால் வந்துட்டு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சர்ஃபு அதை போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தேய்ப்பேன். சாஃப்டான ஏதாவது ஸ்க்ரப்பர் அது மாதிரி வச்சுட்டு தேய்ப்பேன். எனக்கு வந்து இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது ரெடி பண்ணி அந்த வாஷ் பண்ணி அதுக்கே டைம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் டக் டக்குன்னு எது முடியுமோ, ஏன்னா அடுத்தடுத்து வேலை இருக்கிறனால டக்குன்னு வேலை முடியணும். அதுக்காக வந்து நான் அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ணுவேன். ஃபுல்லாக வெயிலில் எடுத்து காய வச்சுட்டேன். ஒன்று கூட விடாம ஃப்ரிட்ஜை அப்படியே எம்ப்டி பண்ணிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டேன். இந்த பால் தூக்கு தான் நான் வந்து வைப்பேன் ஃப்ரிட்ஜில். எப்போவுமே ஒரே தூக்கம் யூஸ் பண்ண மாட்டேன், 2 வச்சுப்பேன். இன்றைக்கி வாங்கிட்டு திரும்ப அதை வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுட்டு வேறு தூக்கு யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்துட்டு பால் அந்த எவ்வளோ கழுவுனாலுமே பார்த்திங்கன்னா, அந்த பால் கவுச்சி போகாத மாதிரி இருக்கும். அதனால் சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணிடுவேன். புதன்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்தேன். கொஞ்சமாக, ஏன்னா எனக்கு 1 வீக் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வச்சேன். நிறைய வந்து யூஸ் பண்ண முடியாமல் கெட்டு போகுது. இடமும் அடைச்சிட்டு ரொம்ப கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் 4 டேஸ்க்கு தேவையான அது மட்டும் குழம்புக்கு, பொரியலுக்கு அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். இந்த கவரில், இந்த நெட்டட் கவரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு 10 டேஸ்க்கெல்லாம் வரதில்ல. ஒரு 4, 5 டேஸ் தான். அதுக்கப்புறமா அந்த காயோட ஃப்ரெஷ்னஸ்ஸே போயிடுது. அதனால் ஒரு 4 நாள் வச்சுக்கிற மாதிரி வாங்கி கவரில் போட்டு யூஸ் பண்ணிப்பேன்.
ஃப்ரிட்ஜு எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த ரேக்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் வாங்கி இதுக்குள்ளே வைக்கும்போது எனக்கு அது சூட் ஆகிறதே இல்லை. கஜ கஜன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பொருளை ஃப்ரீயாக எடுக்க வைக்க முடியாதனால அதை யூஸ் பண்ணுறதில்ல. பச்சை மிளகா, அப்புறமா கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது மட்டும் வச்சுப்பேன். கீழே மாவு அப்புறம் பால் வச்சுக்கிறதுக்கு அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சுட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த வெஜிடபிள் ட்ராயரில் போட்டு வச்சுப்பேன். எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு சுற்றி வச்சிங்கன்னா ஒரு 10 டேஸ் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். கீழே அந்த குட்டி ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா இஞ்சி, எலுமிச்சம்பழம் எப்போவுமே ரெகுலராக வச்சுருப்பேன். நிறைய இடத்துல பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இல்லை ரிலேட்டிவ் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே சட்னி, குழம்பு அதெல்லாம் மூடி இருக்கவே மாட்டாங்க. அப்படி அப்படியே வச்சுருப்பாங்க அவசரத்தில். அந்த மாதிரி வைக்காதீங்க. உள்ளுக்குள்ளேயே இருக்கும் ஸ்மெல்லு. அது 2 நாள் ஆகும்போது வேறு மாதிரி அந்த ஸ்மெல் மாறிக்கிட்டே இருக்கும். பயங்கர பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அந்த மாதிரி வைக்காதீங்க. ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே ரேக்கில் வச்சுருப்பேன். வெளியில் வச்சா எறும்பு அரிச்சிருது. அதனால் வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். சில சமயம் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அது வந்து கொஞ்சமாக நெய் விட்டு சால்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். மில்க் மேட், பீனட் பட்டர் வச்சுருப்பேன். ஓம வாட்டர் கண்டிப்பாக வச்சுருப்பேன். வயிறு வலிக்கும் போதோ இல்லாட்டி வயிறு அப்செட்டாக இருக்கும்போதோ குடிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கும் கொடுப்பேன். சாட் மசாலா, அப்புறமா சோயா சாஸ், அப்புறமா கெச்சப் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி வெளியில் வீசுகிற மாதிரி தான் வச்சுருப்பேன். ரொம்ப லாங்காக வாங்கி ஸ்டாக் பண்ண மாட்டேன். பாப்பாவை பயப்படுறதுக்காக ஒரு சிரிஞ்சு எப்போ வச்சுருப்பேன். ஐஸ்கிரீமோ இல்லாட்டி சாக்லேட்டை கேட்டு அடம்பிடிச்சானா மிரட்டுறக்காக வச்சுருப்பேன். பாக்கு வச்சுருப்பேன். ஏன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடும்போது சில சமயம் வந்து வெத்தலை பாக்கு போடுவோம். அதுக்காக வச்சுருக்கேன். ஸ்வீட் வந்து வெளியில் வச்சா இது கெட்டு போயிடாதுக்காக இது மட்டும் உள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லெமன் வந்து கட் பண்ணி பாதி வந்து வச்சுருப்பேன். இது வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா கெட்ட ஸ்மெல் எதுவும் இருக்காது. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த லெமன் வந்து ஈத்துக்கும் அப்படிங்கிறக்காக வச்சுருக்கேன். அப்புறம் குக்கர் கேஸ்கெட் வந்து உள்ளே வச்சுருப்பேன். இப்படி போடனா நல்ல லைஃப் கிடைக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களாம் பார்த்திங்கன்னா அண்டாவில் தண்ணி வச்சுருந்திங்கன்னா அதுக்குள்ளே போட்டுடலாம். தண்ணியிலே ஊறிட்டு இருக்கும்போது அது நல்ல லைஃப் கிடைக்கும். அப்புறமா சாக்கோஸ் வச்சுருக்கேன். சால்டட் பட்டர், அன்சால்டட் பட்டர் வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக பாதாம் பவுடர் பேலன்ஸ் இருக்குது அதுவும் வச்சுருக்கேன். பால் ஆடை இந்த கிண்ணத்தில் தான் எடுத்து வைப்பேன். இது நிறைஞ்சிருச்சு அப்படின்னா கீழே கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து வச்சுப்பேன். பூஸ்ட்டு, அப்புறமா சீட்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அதாவது பாயசம் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளக்ஸு சீடு அந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் சாக்லேட் வந்து ஒழிச்சு வச்சுருக்கேன் பசங்களுக்கு. ஏதாவது அவங்க படிக்க ஹோம்ஒர்க் எழுதலை இல்லை ரொம்ப ஏதாவது லேசியாக இருக்காங்க அப்படின்னா அதை கொடுத்து அவங்களுக்கு இது பண்ணுறதுக்காக. அப்புறமா பால் பவுடர், அப்புறமா சாக்கோ பவுடர், வெண்ணிலா எசன்ஸு, அப்புறம் ஹார்லிக்ஸு, டயபெட்டிக் ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறதில்ல. எப்பாவது பசங்க கேட்கும்போது ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு வச்சுருப்பேன். இல்லை இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நிறைய நான்வெஜ் எல்லாம் வைக்கிறனால ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதான். என்னோடய ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஹேர் நல்லா க்ளீனாக இப்படி தான் இருக்குது. இப்போ தான் வந்து ஹேர் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லாட்டி ரொம்ப பிசு பிசுன்னு இந்த மாதிரி இருக்குது. ஹேர் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக எதுவுமே நல்லா தேய்ச்சி கூட குளிக்க முடியல. எனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு. இர்ஷாத் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஃபிலிம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா மேக்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபிலிம் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். நான், பாப்பா, இர்ஷாத் குட்டி 3 பேர் வந்திருந்தோம். அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. பீஸ்ட் படத்துக்கு அப்புறமா நாங்கள் 3 பேர் தான் வரோம். இல்லுஜி வரமாட்டோம். நாங்கள் 3 பேர் தான் எப்போவுமே வருவோம். இந்த படத்தில் இருக்க 2, 3 சாங்ஸ்க்காகவே நான் வந்திருந்தோம். பாப்பாவும் இர்ஷாத்தும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக நாங்கள் வந்து ஏர்லியராகவே போயிட்டோம். பசங்க தொல்லை தாங்க முடியல. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே வந்துட்டோம். அந்த உள்ளே போகிற வரைக்கும் வெளியில் வந்து தியேட்டருக்கு வெளியில் ஒரு ரொம்ப ரகலம் பண்ணிகிட்டு இருந்தாங்க பாப்பாவும் இர்ஷாத்தும். நாங்கள் போய் 1/2 அன் ஹவர் வெளியில் தான் இருந்தோம். ரஷ்ஷாக இல்லை. ஏன்னா இங்கே வந்து ஒரு 5, 6 தியேட்டரில் போட்டிருந்தாங்க போல இருக்குது. எங்களுக்கு தெரியல. வீட்டு பக்கத்தில் ஒன்று இருக்குது. அதில் எடுத்துட்டாங்க நாங்கள் போகும்போது. அதனால் வேறு கொஞ்சம் லாங்காக வந்திருந்தோம். நாங்கள் கேட்கவே இல்லை. உடனே மார்னிங் பிளான் பண்ணி ஈவினிங் வந்துட்டோம். எப்படா படம் போட்டு உள்ளே உட்கார வைப்பாங்க அந்த மாதிரி ஆயிடுச்சு. 2 பேரும் அவ்வளோ தியேட்டருக்கு வெளியில் ரகலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் உள்ளே போகணும், ஓப்பன் பண்ணுங்கள். இர்ஷாத் வந்து ரகலை பண்ணிட்டு இருந்தான். உள்ளே போன எங்களுக்கு பயங்கரமான ஒரு ஹாப்பியான ஷாக் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே தியேட்டரில் நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். வேறு ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. ஒரு 2 ஃபேமிலி சேர்ந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அலோவ் பண்ணல. சண்டை போட்டு வெளியில் துரத்திட்டாங்க. உள்ளே வரப்போ தான் ஏதோ ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தோம். பிரேக் டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம் அவ்வளோ பெரிய தியேட்டரில். பயங்கர ஷாக். இர்ஷாத்துக்கும் பாப்பாவுக்கும் சந்தோஷம் தாங்கவே முடியல. நாங்கள் 3 பேர் இருக்கனால கேன்டீன் ஓப்பன் பண்ணல. அப்புறம் கேட்டு வெளியில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். அது கூட ஒரு ஜாலியான ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கீழேருந்து ஓட மேலேருந்து ஓட ஒரே சந்தோஷமாக இருந்தாங்க பசங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாட்டுக்கு இர்ஷாத்லாம் எந்திரிச்சு பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்த பாப்பாவை இர்ஷாத்தும்.
இந்த ஹாப்பினஸோடு இந்த vlog முடியுது. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னோடய ஹெல்த் கேர், ஹேர் கேர், ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம jolarpet Jeri's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.